welcome back to our channel Jansi and Pragathe's World. Good to see you again. I hope the same for you. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா டெரக்கோட்டா க்ளே எப்படி ஸ்டார்டிங்லேருந்து நம்ம ஃபுல்லாக க்ளே எப்படி செஞ்சு எடுக்கலாம், ஜுவல்லரி செய்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றது வரைக்கும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது ராக் மாதிரி இருக்கும், அந்த தண்ணி வறண்டு போனால் எப்படி இருக்கும் அந்த இடத்துல நான் எடுத்துகிட்டு வந்திருக்காது. இது குளத்தில் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் இதை கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணணும். அது என்னென்னா இப்படி பவுடராக ஆக்கணும். இதுக்கு இந்த சப்பாத்தி இது பண்ணுவாங்க இல்லையா, அதுமாரி ஒன்று நான் ஜுவல்லரிக்காகவே வச்சுருப்பேன், அதை வச்சு தான் உடைச்சேன். இது 4 பேர் சேர்ந்து உடச்சிருக்கோம். நானே எங்கள் அம்மா அப்புறம் பக்கத்து வீட்டு பசங்க, குட்டி பசங்க 2 பேர் சேர்ந்து ஆள் வச்சு நான் வேலை செஞ்சுருக்கேன் இதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பக்கெட்டில் ஹாஃப் பக்கெட் தண்ணி எடுத்துட்டு அதில் இப்போ நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு ஓரளவு ஃபைனாக இருந்தால் அதில் ஊறும். அப்படி இல்லை நம்ம முழுசாக போட்டோம்னா ஊறாது. ஃபில்ட்ரு பண்ணுவோம். ஃபில்ட்ரு பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் பெருசாக இருந்தாலுமே அந்த உடைக்கிற ப்ராசஸ் அதை நம்ம கொஞ்சம் சிரமம் பார்க்காம செஞ்சிடணும். அது பெருசாக இருக்கிறதுனால தான் நான் இந்த வீடியோவில் காட்டில் இந்த உடைக்கிற ப்ராசஸ். ஓகேங்களா, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அதில் கொட்டிக்கலாம். இந்த புக்கு என்னோட 11th கெமிஸ்ட்ரி புக்கு, படிக்கிறதுக்கு யூஸ் ஆனிச்சு. அது இதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. எனக்கு என்ன கெமிஸ்ட்ரி பிடிக்காது, அதனால தான். சில பீசஸ்லாம் இதுமாரி பீசஸ்லாம் க்ரஷ் பண்ணும்போது உடைக்கும் போது சதறி போய் விழுந்திருக்கு. நாங்கள் பார்க்கல, அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஹோல் ப்ராசஸ் எல்லாமே நான் ரூமில் தான் செஞ்சேன். அதனால் ரூம் கொஞ்சம் குப்பையாக இருக்குது. கடைசி நான் காட்டுறேன். இப்படி இந்த இதுக்குலையா குறையவே இல்லை அப்படின்ற மாரி உங்களுக்கு தெரியும். இதுலேருந்து ஒரு 4-5 ராக் தான் எடுத்து உடச்சிருக்கோம். 3 to 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் இப்படி தான் இருக்கும். அது மேலே இருக்கிறது எல்லாமே அந்த சாயிலே இருக்கிற வேஸ்ட்டு, டஸ்ட்டு இருக்கும் இல்லையா, அது அந்த வெயிட்லெஸ் பார்ட்டிகல்னால மேலே இருக்குது. எனக்கு அது சோக் ஆனது சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. ஸோ அதனால் ஒரு 24 ஹவர்ஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இது மறுநாள் தான். இதுலேயுமே மேலே நிறைய டஸ்ட் இருந்துச்சு. நம்மளுக்கு தேவையானது இந்த க்ளே தான். அதில் சாயில் மிக்ஸ் ஆகிருக்கும், நார்மல் மண் மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ அதெல்லாம் நம்ம பிரித்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த க்ளே ஹார்டன் ஆகிருக்கு இல்லையா, அதை நம்ம சாஃப்டன் பண்ணுறதுக்காக நம்ம இப்படி ஊற வச்சு இது பண்ணுறோம். இப்போ தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கும், அதுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணாமல் எடுக்கணும். எவ்வளோ டஸ்ட் பார்த்தீங்களா. நீங்கள் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா மேலே க்ளோஸ் பண்ணி வைங்க. நான் டோட்டலி மறந்துட்டேன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு. தண்ணி பார்க்குறதுக்கு பியூராக இருக்கும். மேலே அழகாக அதை கலக்காமல் எடுக்கணும். அதில் தான் உங்களுக்கு டேலண்ட்டு. ஏன்னா நான் வேணுக்குனே போய் கழிச்சு விடுவேன். அதுவும் எடுக்கும்பொழுதும் கலைஞ்சிரும். அது பொறுமை ரொம்ப வேணும். இது செய்யறதுக்கே எனக்கு 3 days ஆச்சு சொல்லப்போனால். அதாவது இன்றைக்கி உடைக்கிறதுக்கு 2 days ஆனிச்சு. அதுக்கப்புறம் 1 day ஊற வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் இந்த ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 3 days ஆகும். ஆக மொத்தத்தில் எனக்கு 1 week ஆகும் செய்கிறதுக்கு. 1 week ஆனதுக்கப்புறம் என்ன செய்வோம் அப்படின்னா எவ்வளோ க்ளே கிடைக்கும், இவ்வளோ ப்ராசஸ்க்கு அப்புறம் எவ்வளோ க்ளே கிடைக்கும் அப்படின்னா நியர்லி ஒரு 1 to 1.5 kg கிடைக்கும். அவ்வளோதான். கேஜினா அவ்வளோவுமே தெரியல கரெக்டாக. எனக்கு 1 kg வரைக்கும் தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது பாதி ஃபில்ட்ரு பண்ணும்போது பெய்யும் இல்லையா, அதனால நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். ப்ராசஸ் ரொம்ப பெருசு. இது எல்லாமே என்னோட அந்த ஒரு ஆசைக்காக தான். எனக்கு ஜுவல்லரி செய்யணுன்ற ஆசை. அந்த ஒரு ஆசைக்காக நம்ம தான் போராடணும், வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையானது நம்ம தான் செஞ்சுக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ பெரிய ப்ராசஸ். இப்போ ஓரளவு தண்ணியெல்லாம் எடுத்துட்டேன். பட் இருந்தாலுமே ரொம்ப தண்ணியாக தான் இருக்குது. அதாவது ரொம்ப எடுக்க முடியல, கலங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த குக்கிங் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கரண்டியை வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். பட் அப்படியே எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் நானே. அதுக்கப்புறம் அந்த தண்ணியாக இருக்கிறனால நம்ம ஃபில்ட்ரு பண்ணுவோம். இது ஒரு மெத்தட். நான் இன்னொரு மெத்தட் யூஸ் பண்ணுவோம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு. பட் அது காட்டில் வீடியோவில், ஏன்னா அதை செஞ்சால் அதில் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் 2 கையிலேயே வேலை இருக்கும், அதனால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நான் காட்டல. அது கொஞ்சம் டஃப்பான ப்ராசஸ் தான் அது. இது என்னென்னா ஒரு பாத்திரம் தான்.
ஆக்சுவலி இது சமைக்கிற பாத்திரம் அம்மாவுக்கு தெரியாமல் தூக்கி வந்துட்டேன். அதில் எடுத்து மேலே வந்து என்னோடய துப்பட்டா இருக்கும் இல்லையா, அது வந்து பழசு, அது வந்து ஒயிட் கலரில் இருந்துச்சு, அதனால் அதை எடுத்துட்டேன். அதை எடுத்து அந்த பாத்திரம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி அதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து நான் சும்மா நிற்கும் மேலே வந்து ஊற்றிடலான்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து ரப்பர் பேண்ட் போடலான்னு பார்த்தேன். ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இந்த லிக்விட் அதில் ஊற்றினோடனே வந்து ரப்பர் பேண்ட் பிச்சு எல்லாம் ஒன்றாயிடுச்சு. அதனால் நான் வந்து அந்த பேப்பர் கிளிப் இருக்கும் இல்லையா, அதை வந்து 4 பக்கமும் போட்டேன். அதுவும் பத்தலைன்னு சொல்லிட்டு அந்த க்ளோத்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த காய வைக்கிறப்ப அந்த கிளிப்ஸையும் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து அந்த கையை வச்சு நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் இறங்கும். அப்படி இல்லை அப்படின்னு தானாக இறங்கணும் அப்படின்னா வந்து அந்த இப்போ ஊற்றிருக்கிறது மட்டும் இறங்கவே ஒரு நாள் ஆகிடும். அப்புறம் திருப்பி அந்த பக்கெட்டில் உள்ளது எல்லாத்தையும் நம்ம வந்து ஊற்றணும். ரொம்ப பெரிய ப்ராசஸ். இதை பார்க்கும்போது எங்கள் அம்மா என்ன கேட்டாங்க அப்படின்னா, இது என் பொண்ணு தானா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா வந்து நான் வந்து அந்த செப்பல் போடாமல் வெளிலே போக மாட்டேன். அந்த சேற்றுலலாம் காலே வைக்க மாட்டேன். அப்படி அந்த ஈரமாக இருக்கிறதுலாம் காலே வைக்க மாட்டேன். இப்போ அந்த சேர் மாரி மண்ணிலே கை வச்சு வந்து செஞ்சிட்ருக்கியே அப்படின்னு வந்து இது பண்ணாங்க. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து காலம் எல்லாரையும் மாற்றும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது இப்போ உண்மையிலே வந்து ப்ரூவ் ஆணுச்சு. ஏன்னா வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், ஹவு டு மேக் டெரகோட்டா கிளேன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். டைம் இருந்துச்சுன்னா அப்போ செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து அந்த சாங்குக்கு எனக்கு ஏற்ற மாதிரியே அந்த சாங் வந்து இருக்கும். மறக்காமல் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ இவ்வளோ நேரம் போட்டு கிண்டிகிட்டு இருக்கேன் அப்படியுமே வந்து ஃபில்ட்ரு கொஞ்சம் தான் ஆயிருக்கு. நம்மளால் ஓப்பன் பண்ணி எவ்வளோ ஃபில்ட்ராக இருக்குன்னு பார்க்க முடியாது. அது ஒரு திங். இப்படியே பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். திருப்பி அந்த பக்கெட்டில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்து பண்ணணும். நாங்கள் முன்னாடி இருந்த வீடு, அதாவது வந்து நான் பிறந்த வீட்டில் வந்து எப்படி இருக்குன்னா, அது வந்து சொந்த வீடு. அது வந்து பழைய வீடு. அதனால் வந்து இந்த பாத்ரூம்லாம் வந்து கடைசியில் கடைசியில் கொண்டு போய் வச்சுருப்பாங்க. நடுப்புல அவ்வளோ பெரிய கார்டன் இருக்கும், மாடெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. கேட்டில் ஹவுஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் போகணும். மழை பெஞ்சுன்னா நான் எப்படி சொல்கிறது, அந்த பக்கம் போகவே மாட்டேன். எங்கள் அம்மா தூக்கிட்டு போவாங்க. காலில் வந்து சேற்றில் வந்து காலை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போவாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு தான் எங்கள் அம்மா சிரித்தாங்க. அன்றைக்கி காலே வைக்க மாட்டேன்னு சின்ன பிள்ளைல அடம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து கையை வச்சு கிண்டிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் திங் என்ன அப்படின்னா வந்து இந்த ஜுவல்லரி செய்யணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் கை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்னொரு திங் என்ன அப்படின்னா வந்து பொறுமை ரொம்ப அவசியம். ஓகேங்களா? இன்னொன்று வந்து க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த ஜுவல்லரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இடம் ரொம்ப அழுக்காகும். அதுக்கெலாம் ரெடியாக இருந்தீங்கன்னா மட்டும் தான் பண்ணணும். நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து முடிஞ்ச வரைக்கும் அவுட் சைடில் வச்சு ட்ரை பண்ண பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து என் ரூமில் செஞ்சேன். அதுவும் தரையெல்லாம் வந்து அழுக்காயிடுச்சு. செவுத்தில் பெயிண்டிங்கெல்லாம் வந்து பிடிச்சிருச்சு. பெயிண்டிங்கை வந்து அழுக்க முடியாது இல்லையா, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.